Good morning to all. My name is Parthiban. I'm going to present the seminar about Bewley lattice diagram. So in this seminar, I have the contents about Bewley lattice diagram is introduction, properties, and its diagram. Introduction. This is a convenient method devised by Bewley. We show at a glance the position and direction of motion of every incident, reflected, and transmitted wave on the system at every instant time. This diagram also overcomes the difficulty of tracking the multiplicity of successive reflections at the various junctions. Properties. All waves travel to downhill because the time is always increases. The position of any wave at any time can be deduced directly from the diagram. The history of the wave is easily traced. It is possible to find where it came from and just what other waves went into its composition. So, diagram. For example, the DC generator is supplying one voltage to a resistance RL through the Z impedance ZC, and the traveling time is calculated as T. The sending end, you can see, reflective as alpha s, alpha s, and receiving end reflective coefficient as taken as alpha r. So the alpha r is equal to alpha r is equal to rl minus zc by rl plus zc, and the sending end reflective coefficient alpha s is equal to 0 minus zc by 0 plus zc. So alpha s is equal to minus 1 and alpha r is equal to rl minus zc by rl plus zc. So in this process, I have the first step to draw. So parallel on the render line put. So left side is the sending end and right side is the receiving end. So sending end reflective coefficient is also alpha s is also taken as a minus 1, and reflective coefficient I'm always taking is alpha r. So second step, the voltage is traveling to the receiving end, so it's a 1 voltage, so 1, and it's reflected to sending end, so this reflective coefficient is alpha r. So 1 into alpha r is equal to alpha r. In this third diagram, so alpha r sending end coefficient, sending end coefficient is minus 1, so alpha r and reflective reflected into minus alpha r, so minus 1 into alpha r is equal to minus alpha r, and it reflected to receiving end, so minus alpha r into alpha r is taken as a minus alpha r square. So in the diagram so parallel, so sending end and receiving end put. So first voltage on the supply, so 1, so and on the first T level to reflect other receiving end T, receiving end patina T, so other reflect alpha r, 1 into alpha r mar. So next 2T giver the sending end side of the reflective coefficient patina minus 1, so minus 1 into alpha r on the minus alpha r mar. So minus alpha r in the side of the receiving end, so receiving end coefficient and patina. So alpha r, so alpha r into minus alpha r is equal to minus alpha r square. Ipdiye vandu sending end ku ipo apdiye vandu receiving end ku sending end ku varudhu, so receiving end apdiye mari mari vandute irukum. So ipo sending end ku varumbodhu pathina minus alpha r square into minus 1 is equal to plus alpha r square, so idu apdiye continue poite irukum. So ipo vandu pathina ipo zero ipo sending end side pathina 0 la irundhu 2t idhukku naduvula iruka voltage avula namba calculate panumbodhu pathina 1 da. So 1 தான் நம்ம சென்ட் பண்ணோம். 2t ல இருந்து 4t, 2t ல இருந்து 4t வரையும் கால்குலேட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, சோ மொத்தத்தை நம்ம ஆட் பண்ணோம் எவ்வளவு வோல்டேஜ் வந்திருக்கு இது வரையும் அப்படினு சொல்லிட்டு. சோ ஐம் சாரி, சோ 1 plus alpha r minus alpha r, so அதாவது
ஒன் ஆல்ரெடி இருக்குது. ஸோ இங்கேருந்து இங்கே வரும்போது ஆல்ஃபாராக மாறுது. ஸோ டூ டிலேருந்து மைனஸ் ஆல்ஃபாராக போகுது. ஸோ மொத்தமாக ஆட் பண்ணோன்னா ஒன் ப்ளஸ் ஆல்ஃபார் மைனஸ் ஆல்ஃபார். ஸோ ப்ளஸ் ஆல்ஃபா வரும், மைனஸ் ஆல்ஃபா வரும், கேன்சல் ஆகிடுது. ஸோ மிச்சம் ஒன் தான் இருக்கும். ஸோ 40 to 60 கேல்குலேட் பண்ணாலும் ஒன்று தான் வரும். ஸோ 60 to 80. ஸோ அப்படியே கண்டினியூஸாக போக பார்த்தீங்கன்னா சென்னி வோல்டேஜில் எப்பயுமே வந்து ஒன்று தான் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். ஸோ அதாவது நம்ம ஒன் வோல்டேஜ் சப்ளை பண்ணுறதுனால. ஸோ இந்த கான்செப்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த டீஸ் இந்த ரிசீவிங் அண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு டி டூ த்ரீ டீயில் வந்து என்ன இருக்குன்னா ஒன் ப்ளஸ் ஆல்ஃபார், அதாவது டீக்கு வந்து ஒன் வந்து, அதாவது ரிசீவிங் எண்டு ரிசீவிங் எண்டுக்கு வந்து ஒன் வந்து வருது. ஸோ ப்ளஸ் இங்கேருந்து ஆல்ஃபா ஆராக போகுது. ஸோ ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணோம். ஸோ ஒன் ப்ளஸ் ஆல்ஃபா ஆராக போகுது. ஸோ நெக்ஸ்ட்டு த்ரீ டி டூ ஃபைவ் டி, ஃபைவ் டி த்ரீ டி டூ ஃபைவ் டி கேல்குலேட் பண்ணிங்கன்னா, ஸோ ஒன் ப்ளஸ் ஆல்ஃபா ஆர், ஸோ மைனஸ் ஆல்ஃபா ஆர், ஸோ மைனஸ் அண்ட் மைனஸ் ஆல்ஃபா ஆர் ஸ்கொயர். ஸோ இப்போ ப்ளஸ் ஆல்ஃபா வரும், மைனஸ் ஆல்ஃபா வரும், கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒன் மைனஸ் ஆல்ஃபா ஆர் ஸ்கொயர் இருக்கும். ஸோ 50 to 70 பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான், ஒன் மைனஸ் ஆல்ஃபா ஆர் ஸ்கொயர் இருக்குது. ஸோ ப்ளஸ் ஆல்ஃபா ஆர் ஸ்கொயர் ப்ளஸ் ஆல்ஃபா ஆர் க்யூப் வரும். ஸோ மைனஸ் ஆர் ஆல்ஃபா ஆர் ஸ்கொயரும் ப்ளஸ் ஆல்ஃபா ஆர் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். ஸோ மிச்சம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஆல்ஃபா ஆர் க்யூப் இருக்குது. ஸோ இது அப்படியே கண்டினியூஸாக போக போக பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு 70 to 90 பார்த்தீங்கன்னா ஒன் மைனஸ் ஆல்ஃபா ஆர் பவர் ஃபோர் வரும். ஸோ 90 to 70 பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஆல்ஃபா ஆர் பவர் ஃபைவாக மாறும். ஸோ இது வந்து கண்டினியூஸாக வந்து நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இது ஃபஸ்ட் நம்மளுக்கு வந்து தெரியும் சென்டிங் எண்டோட வோல்டேஜ் வந்து ஒன் தெரியும். ஸோ ரிசீவிங் எண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஸோ டைம் இது ஒரு கிராஃப் மாடலில் போட்டு கண்டுபிடிக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து இது வரைக்கும் ஆல்ஃபாரோட வேல்யூ தெரியாது. ஸோ அது கிரேட்டர் தென் ஜீரோவாக இருக்கலாம், இல்லை மைனஸ் வேல்யூவில் நெகட்டிவ், அதாவது ஜீரோவோட கம்மியான வேல்யூவாக கூட இருக்கலாம். ஸோ எக்ஸ் ஆக்சஸில் டைம் எடுத்துக்கிறேன். ஸோ அந்த ஒய் ஆக்சஸில் வந்து வோல்டேஜ் நான் எடுத்துக்கிறேன். வோல்டேஜ் நம்ம ஒன் சென்ட் பண்ணுறதுனால அதை கான்ஸ்டண்ட்டாக போட்டு நான் மார்க் பண்ணி வச்சிடறேன். நெக்ஸ்ட் டி த்ரீ டி ஃபைவ் டி அண்ட் 70. ஸோ கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரிசீவிங் எண்டோட டைம். ஸோ ஃபஸ்ட்டு டிடிலேருந்து த்ரீ டி வரையும் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஆல்ஃபார். ஸோ ஆல்ஃபாரோட வேல்யூ வந்து கண்டிப்பாக ஜீரோ விட மேலே இருக்கும்னு சொல்லிட்டேன். ஸோ அப்போ ஒன் ப்ளஸ் ஆல்ஃபா ஆர் வந்து ஒன்னை விட அதிகமாக இருக்கிறதுனால, ஸோ ஒன்னுக்கு மேலே நான் அந்த கிராஃபை வந்து த்ரீ டி வரையும் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒன் மைனஸ் ஆல்ஃபா ஆர் ஸ்கொயராக இருக்கும். ஸோ ஆல்ஃபா ஆர் ஸ்கொயர் வேல்யூ என்னவாக இருந்தாலும் இது மைனஸ் ஆகிடுது. ஸோ அப்போ ஒன்னை விட கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் கம்மியாக வருது த்ரீ டி டு ஃபைவ் டி. ஸோ நெக்ஸ்ட் அதே மாதிரி கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ சப்போஸ் இப்போ ஆல்ஃபா ஆரோட வேல்யூ ஜீரோ விட கம்மியாக இருந்ததுன்னா, ஜீரோ விட கம்மியாக, அதாவது நெகட்டிவ் வேல்யூ வந்ததுன்னா ஃபஸ்ட்டு த்ரீ டியோட வேல்யூ பாருங்கள். ஸோ டி டு த்ரீ டி வந்து ஒன் மைனஸ் சம்திங் தான் வரும். ஸோ அதனால் வந்து டி ஒன்னை விட கம்மியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு த்ரீ டி ஃபைவ் டி. ஸோ இது வந்து கிராஜுவலாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஆல்ஃபா ஆரோட வேல்யூ வந்து கிரேட்டர் தென் ஜீரோவாக இருக்கும்போது இது ஓ அண்டர் டேம்ப்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து ஆசிலேட் ஆகிட்டே தான் இருக்குமே தவிர வேறு எதுவும் ஆகாது. ஸோ அதனால் வந்து இது ஓவர் டேம்ப்டு, ஸோ அண்டர் டேம்ப்டு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ஆர் வந்து லெஸ் தென் ஜீரோவாக இருந்ததுன்னா ஓவர் டேம்ப்டு, பிகாஸ் இது வந்து கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டே இருக்கும். ஸோ இஸ் இஸ் கால் ஓவர் டேம்ப்டு. ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ வோல்டேஜ் கண்டுபிடிச்சோம். சப்போஸ் கரண்ட் கண்டுபிடிக்கணும்னா ஐ இஸ் ஈக்குவல் டு ஐ இன்சிடென்ட் ப்ளஸ் ஐஆர். ஸோ ஐ இன்சிடென்ட் எப்படி இருக்குன்னா வி பை இம்படன்ஸு. ஸோ வி இன்சிடென்ட் ஜெட், சாரி வி இன்சிடென்ட் பை ZC. ஸோ ஐஆருக்கு அதே மாதிரி மைனஸ் விஆர் பை ZC. ஸோ வி மைனஸ் விஆர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா டைம்ஸ் ஆஃப், அதாவது ரிஃப்ளெக்டிவ் டைம்ஸ் எவ்வளோ ஆகுதோ, ஸோ இன்சிடென்ட் வோல்டேஜ். ஸோ ரிஃப்ளெக்டிவ் டைம்ஸ் ஆஃப் இன்சிடென்ட் வோல்டேஜ் தான் வந்து விஆர். ஸோ மைனஸ் ஆல்ஃபா விஐ பை ZC. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா வந்து அப்படியே சேஞ்ச் ஆகுது. ஸோ வோல்டேஜில் இருக்கும்போது நம்மளுக்கு ப்ளஸில் இருக்கும் ஆல்ஃபா எஸ் ப்ளஸ் ஆல்ஃபா ப்ளஸ் ஆல்ஃபா ஆர் வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆல்ஃபாவில் தான் நம்மளுக்கு ரிசல்ட் கரண்ட்டில் கிடைக்கும். ஸோ ஆப்போசிட்டாக இருக்கும் வோல்டேஜுக்கு. ஸோ மைனஸ் ஆல்ஃபா எஸ் அப்படி தான் வரும். ஸோ இப்போ நம்ம முதல்ல கண்டுபிடிச்சது தான் ஆல்ஃபா எஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று நம்ம போட்டிருந்தோம். ஸோ ஆல்ஃபா எஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்னாக நம்ம போட்டிருந்தோம். அது வந்து மைனஸ் ஆல்ஃபா இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன், அப்போ வந்து என்ன ஆகும்னா இஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஒன்னாக மாறும். ஸோ அதே மாதிரி ஆல்ஃபா ஆர் வந்து மைனஸ் ஆல்ஃபா ஆராக மாறும். ஸோ இப்போ சேம் ப்ரொசீஜர் தான். ஸோ ஒன் வந்து மறுபடியும் டீயில் போகுது, டீயில் பட்டு ரெஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ இப்போ ஒன் இன்ட்டு மைனஸ் ஆல்ஃபா ஆர் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஆல்ஃபா ஆராக மாறுது. ஸோ டூ டிக்கு வருது, இந்த சென்டிங் சைடு வருது. ஸோ மைனஸ் ஆல்ஃபா ஆர் இங்கே ப்ளஸ் ஒன் இருக்கிறதுனால, ஸோ ஒன் இன்ட்டு மைனஸ் ஆல்ஃபா ஆர் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஆல்ஃபா ஆர் தான். ஸோ மைனஸ் ஆல்ஃபா ஆர் அப்படியே மறுபடியும் ட்ராவல் ஆகுது. ஸோ மைனஸ் ஆல்ஃபா ஆர் இன்ட்டு மைனஸ் ஆல்ஃபா ஆர் இஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆல்ஃபா ஆர் ஸ்கொயர். ஸோ இது வந்து கண்டினியூஸாக இதே மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ஜீரோ டு டூ டி வரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் பை ZC தான் இருக்கும். ஏன்னா வோல்டேஜ் தான் ஒன்று. ஸோ இம்படன்ஸோட வேல்யூ பார்த்தீங்கன்னா
ஒன் பை ஜெட்சி, அதாவது கரண்டோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து ஐ இஸ் ஈக்குவல் டு ஒன் பை ஜெட்சி தான் இதில். ஸோ இப்போ 2T ஃபோர் டி வரையும் எவ்வளோ கரண்ட் இருக்குது நம்ம கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா மொத்தத்தை நம்ம ஆட் பண்ணோம். ஸோ 1 - α r - α r பை ZC. ஸோ -α r - α r இஸ் ஈக்குவல் டு -2α r. ஸோ 1 - 2α r பை ZC. ஸோ அதே மாதிரி 40 - 60 பார்த்தீங்கன்னா 1 - 2α r ப்ளஸ் α r² ப்ளஸ் α r² இஸ் ஈக்குவல் டு 1 - 2α r ப்ளஸ் 2α r² பை ZC. ஸோ இது வந்து அப்படியே கண்டினியூஸாக போயிட்டே இருக்கும். ஸோ இந்த சைட் பார்த்தீங்கன்னா 2 - 3T வேல்யூ பார்த்தீங்கன்னா 1 - α r. நெக்ஸ்ட் 3T - 5T வரையும் பார்த்தீங்கன்னா 1 - α r அண்டு -α r ப்ளஸ் α r². அப்போ 1 - 2α r ப்ளஸ் α r². ஸோ 5T. ஸோ இது மாதிரி வந்து இதுவும் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதில் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுனா அதே மாதிரி நம்மளுக்கு தெரியும் கான்ஸ்டன்டாக வேல்யூ வந்து 1/ZC தான் கரண்ட்டோட வேல்யூன்னு சொல்லிட்டு. ஸோ டைம் போட்டாச்சு. ஸோ நம்ம சென்னிங் அண்ட் சைட் கண்டுபிடிக்கலாம். 2T, 40, 60, ஸோ 80 அது மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ கரண்ட்டை வந்து நான் எக்ஸ் ஆக்சிஸில் எடுத்துக்கிறேன் அண்டு டைம் வந்து நான் கரண்ட்டை வந்து ஒய் ஆக்சிஸ்லேயும் டைம் வந்து எக்ஸ் ஆக்சிஸ்லையும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1/ZC இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா 1 - 2R / ZC. இது வந்து 1/ZC விட கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கம்மியாகுது. ஸோ மறுபடியும் கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ மறுபடியும் கம்மியாகும், கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதே மாதிரி தான் போயிட்டுருக்கும். கடைசியில் ஃபைனல் வேல்யூவாக IS = 1/R வந்து நிற்கும். ஸோ இதில் நீங்கள் மெயினாக இந்த இதில் பார்க்க வேண்டியதுன்னா வோல்டேஜ் வந்தால் எப்பயுமே வந்து ரிஃப்ளெக்டிவ் கோஎஃபிஷியன்ட் எப்பயுமே வந்து பாசிட்டிவில் தான் இருக்கும். ஸோ கரண்ட் இது பண்ணும்போது எப்பயுமே வந்து ஆப்போசிட் சைடில், அதாவது மைனஸில் தான் இருக்கும், அதாவது வோல்டேஜுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கும். ஸோ தேங்க்யூ.